டாக்டர் டாக்டர் சொல்லுப்பா. 2 நாளாக எனக்கு வயிறு வலிக்குது டாக்டர். அப்படியா? ஃபுட் பாய்சன்ப்பா. 2 டேஸ்க்கு டேப்லெட் எழுதி தரேன், எல்லாம் சரியாயிடும். ஓகே? அப்படியா? ஓகே. கூகுள் சார் சொல்லு. 2 நாளாக வயிறு வலிக்குது சார், என்னன்னே தெரியல. அப்போ அது கண்டிப்பாக கேன்சராக தான் இருக்கும். கேன்சரா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, 2 நாளில் போயிடும். கேன்சரா? இல்லை, உன் உயிர். அம்மா சொல்லு. 2 நாளாக வயிறு வலிச்சுதா? டாக்டர்கிட்ட போய் கேட்டால் அவர் ஃபுட் பாய்சன் சொல்கிறாரு. கூகுள்கிட்ட போய் கேட்டால் அவன் கேன்சர்னு சொல்கிறான். எது கேன்சரா? கிடைக்குதுன்னு கண்டதுன்னு ரோட்டில் வைக்கிறதெல்லாம் வாங்கி சாப்பிட்டா அப்படி தான் வயிறு வலிக்கும். நம்பாதடா, போய் சொல்லுவாங்க. அம்மா கூகுள் போய் சொல்லாதம்மா. வா இந்தா, இதை கூட சரியாக போயிடும். சரியாக போயிடும், குடுறா.